அங்கே ஆயிட்டும் படி சுத்து விரியுதுடா ஃபோக்கஸ் பண்ணி சுத்து போகிற நாளைக்கு ஸ்டோரி அதுதான் ஸ்டோரி பால்ல இருக்கு ஆமா மாட்டின் தோக சரி தோக கால் கையெல்லாம் வலிக்குறா போட்டா ஏறும் போது கிட்ட போய் மூச்சு வாங்கலாம் ஏறி திரும்பி வந்து அப்புறம் முள்ளு வேற இருக்கும் இதோட நீ ஃபுல்லா ஒரு உடம்பு குடையும் ஐயோ டயர்டாக அங்கே எடுத்து போகலாம் இதுதானே ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறா ஐ